இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து அரிசி ரவை, அரிசி மாவு இடிக்கும்போது ரவை சலிக்கும் போது வரும்ல அந்த ரவை தான் இது. இது வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதிலே தான் எல்லாம் மெஷர் பண்ணிக்கணும். இப்போ இந்த அரிசி ரவைக்கு ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதில் 1 சிட்டிக்கு அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே இந்த அரிசி ரவை எடுத்து வச்சுருக்கோம்ல அதை வந்து கொட்டி கிண்டிக்கலாம். இப்போ வந்து 1.5 ஸ்பூன் வந்து பச்சைப்பயிர் மாவு, இது பச்சைப்பயிரை வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்க பவுட்ரு இது. இது இல்லைன்னா நீங்கள் 1/4 கப் அளவுக்கு பச்சைப்பயிரை வேக வச்சு வச்சுக்கலாம். இது வந்து நான் வந்து சினி உருண்டைக்காக இந்த வறுத்து பொடி பண்ண மாவு, அந்த மாவை வந்து இதில் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது இல்லைன்னா பச்சைப்பயிர் வந்து 1/4 கப்பு, 1 கப்புக்கு 1/4 கப்புங்கிற கணக்கில் அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுடரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதமாதிரி நம்ம செய்யும்போது உடனடியாக அரிசி வச்சு பாயசம் செஞ்சிடலாம். ஏற்கனவே நான் அரிசியும் பச்சைப்பயிர் வேக வச்சதையும் வச்சு எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்சோடனே இந்த அரிசி ரவை எல்லாத்தையும் கொட்டி கிண்டி அது நல்லா திக்கான பிறகு இப்போ இந்த பாசிப்பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த பேஸ்ட்டையும் ஊற்றி கிண்டிக்கணும். எல்லாம் நல்லா திக்கான பிறகு இதில் 2 அதே கப்பால் 2 கப்பு வெல்லம் வச்சுருக்கேன். எந்த கப்பில் அரிசி ரவை எடுத்தோமோ அதிலே 2 கப்பு. இது வெள்ளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்த பிறகு இதில் வந்து தேங்காய் பால் வந்து 1 தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றி கொஞ்சம் டைல்யூட்டாக கரைச்சி வச்சுக்கலாம். பாயசம்லாம் எந்த கண்டிஷனில் இருக்குமோ அந்தளவுக்கு கரைச்சிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இல்லை முந்திரி பருப்பு வறுத்து போட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் இதில் அப்படியே 1 ஸ்பூன் நெய் ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நான் பண்ண சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.